she hopes you dash her இந்த சென்டென்ஸ் 10th இங்கிலீஷ்ல கேட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த கொஸ்டின் டென்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு கீழே கொடுத்திருக்கிற 4 ஆப்ஷன்ஸ்ல எது சரியான ஆப்ஷன் அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க. ஆப்ஷன் ஏ will help, ஆப்ஷன் பி would help, ஆப்ஷன் சி helps, ஆப்ஷன் டி help. இதுல மோஸ்ட் அப்ரோப்ரியேட் ஆப்ஷன் எதுன்னா ஆப்ஷன் ஏ will help. எதனாலனா இந்த சென்டென்ஸ்ல இருக்கிற ஹோப்ஸ் அப்படிங்கிற வேர்ப் பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கு. ஹோப் அப்படின்னா எதிர்காலத்துல நடக்க போறத குறிக்கும். அதனால will plus verb will help தான் வரணும். ஓகேவா? she hopes you will help her. நீ அவளுக்கு உதவுவா என்று அவள் நம்புறாள். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள பாருங்க. I hope it will rain tomorrow. நாளைக்கு மழை வரும் என்று நம்புகிறேன். இத மாதிரி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.